அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா. நல்லவரே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். உண்மையுள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மாறாதவரே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். கிருபை நிறைந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எங்களை விட்டு விலகாதவரே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் பா, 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 ஸ்தோத்திரம் பா. எங்களுக்காக யாவையும் செய்து முடித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் பா, ஸ்தோத்திரம் பா, ஸ்தோத்திரம் பா. இந்தியாவுக்காக ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் பா. இந்தியாவை கத்தாவே ஸ்தோத்திர ராஜா, உங்க நாம மகிமைக்காக கத்தாவே நீர் ஆண்டவரே ஸ்தோத்திரம் தகப்பனே, எங்களுக்கு நீர் கொடுத்ததற்காக உமக்கு நன்றி ஏசப்பா. உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்ப்பா. ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம்ப்பா. எங்கள் தேசத்தில் இருக்கிற மக்களுக்காக ஸ்தோத்திரம்ப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா, எல்லாரையும் கத்தாவே ஸ்தோத்திரம் நீங்கள் பாதுகாக்கும்படியா ஜெபிக்கிற ஆண்டவரே, எல்லாருக்கும் சமாதானத்தை கத்த நீர் ஆண்டவரே கொடுக்கும்படியா ஜெபிக்கிறோம் ஏசப்பா. உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே, ஸ்தோத்திர ராஜா. இருளில் இருக்கிற ஜனங்கள் மிகப்பெரிய வெளிச்சத்தை ஆண்டவரே கிறிஸ்துவை காணும்படியா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே, எங்கள் தேசத்தை ஆண்டவரே ஒரு விஷயம் நீ நினைத்தருளுவீராக ராஜா. ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா, ஸ்தோத்திரம் தகப்பனே, ஸ்தோத்திர ராஜா. இன்றைக்கு புதிதாய் பிறந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம் ஏசப்பா. நீங்கள் ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா, உங்களுடைய வார்த்தையை அனுப்பி கத்தாவே ஸ்தோத்திர ராஜா பிள்ளைகளுக்கு கத்தாவே நீர் நடத்தும்படியா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம்ப்பா, உமக்கு ஸ்தோத்திரம்ப்பா, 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 ஸ்தோத்திரம்ப்பா. வறுமையில் இருக்கிற ஆண்டவரே பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம் ஏசப்பா. கத்த நீர் ஆண்டவரே ஸ்தோத்திரம் தகப்பனே பிள்ளைங்களை ஆசீர்வதிக்கும்படியா ஜெபிக்கிற ஆண்டவரே. ஏசப்பா ஸ்தோத்திரம் தகப்பனே, சுவிசேஷம் ஆண்டவரே எல்லா இடத்திலும் கடந்து செல்லும்படியா ஜெபிக்கிற ஆண்டவரே. உமக்கு முன்பாக ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா எங்கள் தேசத்தை ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. பரிபூர்ண ரட்சிப்பு வெளிப்படும் என்று சொன்னவரே உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. எங்கள் தேசத்தை கத்தாவே ஸ்தோத்திரம் தகப்பனே ஒரு விஷயம் கத்த நீர் நினைத்தருளுவீராக தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திர ராஜா. தேச தலைவர்களை கத்த நீர் ஆசீர்வதிப்பீராக ராஜா. உமக்கு ஸ்தோத்திர தகப்பனே, ஸ்தோத்திரம் தகப்பனே. கத்தாவே ஸ்தோத்திர ராஜா, நீர் ஞானத்தையும் கிருபையும் பலத்தையும் கொடுப்பீராக ஆண்டவரே. ஸ்தோத்திரம் தகப்பனே, ஸ்தோத்திர ராஜா. நீங்கள் ஆசீர்வதிங்கப்பா. எங்கள் தேசத்தில் கத்தாவே ஸ்தோத்திர ராஜா மிகப்பெரிய எழுப்புதலை கத்தாவே நீங்கள் கொண்டு வரும்படியா ஜெபிக்கிற ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே, ஸ்தோத்திர ராஜா. ஸ்தோத்ரம், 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 ஸ்தோத்ரம் பா, ஸ்தோத்ரம் பா, ஸ்தோத்ரம் பா. ஹல்லேலூயா. சீனா தேசத்துக்காக ஸ்தோத்ரம், ஸ்தோத்ரம், ஸ்தோத்ரம் பா. அந்த தேசத்தில் ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா, ஸ்தோத்ரம் தகப்பனே. கர்த்தர் நீர் ஆசீர்வதிக்கும்படியா ஜெபிக்கிற ஆண்டவரே. அந்த தேசத்தில் இருக்க தலைவர்களை ஆசீர்வதிங்கப்பா ஆண்டவரே. ஜனங்களை ஆசீர்வதிங்க தகப்பனே. ஸ்தோத்திர ராஜா. எல்லாரையும் ஆண்டவரே உம்முடைய சிலுவை நண்டையில நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திர ராஜா. நீர் ஆண்டவரே எங்கள் ஜனங்களை கர்த்தாவே ஸ்தோத்திரம் மண்டையில திருப்பி கொள்ளுவீராக ஆண்டவரே. ஸ்தோத்திர ராஜா. எங்கள் பிள்ளைங்கள் ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா கிரீடம் உள்ளவர்களாக ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா உமக்கு மகிமை நிறைந்த பட்டயமாக கத்தாவே நீர் அந்த இடத்துல எழுப்பும்படியா ஜெபிக்கிற ஆண்டவரே. ஊழியர்களுக்காக ஜெபிக்கிற ஆண்டவரே, விசுவாசிகளுக்காக ஜெபிக்கிறோம் ராஜா. உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. கர்த்தர் நீர் அந்த தேசத்துல கத்தாவே ஸ்தோத்திர ராஜா ஒரு நல்ல ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா செழிப்பை கட்டளையிடுவீராக ஆண்டவரே. பொருளாதார தேவைகளை சந்திங்க தகப்பனே. வேலைக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்காக ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா ஜெபிக்கிறோம்ப்பா. நல்ல வேலையை கொடுங்க ராஜா. உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. அந்த இடத்துல கர்த்தர் நீர் ஆண்டவரே பரிபூர்ண ரட்சிப்பை கர்த்தர் நீர் விளங்க பண்ணும்படியா ஜெபிக்கிற ஆண்டவரே. ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். அமெரிக்கா தேசத்துக்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. இசப்பா உமக்கு ஸ்தோத்திர ராஜா. அமெரிக்கா தேசத்தை கத்தாவே ஒரு விஷயம் நினைத்தருளுவீராக ராஜா. உம்முடைய நாம மகிமைக்காக கத்த நீர் எங்களுக்கு கொடுத்த கிருபைக்காக நன்றி இசப்பா. ஸ்தோத்திரம் தகப்பனே. இந்த தேசத்தில் இருக்கிற தலைவர்களை கத்தாவே நீங்கள் ஆசீர்வதிங்க தகப்பனே. இசப்பா உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. அவர்கள் ஆண்டவரே ஜனங்களே ஆண்டவரே கருத்தாய் கவனமாய் கையாள கத்தாவே ஸ்தோத்திர ராஜா. ஆண்டவரே நீங்கள் ஆண்டவரே கிருபை தாங்க தகப்பனே. ஸ்தோத்திர ராஜா. ஜனங்கள் மீது அக்கறை ஆண்டவரே ஸ்தோத்திர அன்பும் நிறைந்த தலைவர்களை கத்தாவே நீங்கள் கொடுங்க ராஜா. உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. நீங்க ஆசீர்வதிங்கப்பா. ஸ்தோத்திரம் தகப்பனே. ஹல்லேலூயா ஆண்டவரே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திர ராஜா. அங்கு வாழ்கிற ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா தெய்வ பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அவர்கள் பாதுகாப்பிற்காக ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திர ராஜா. ஒவ்வொரு நாள் ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா இந்த தேசத்துல ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா சமாதானத்தை கத்த நீர் ஆண்டவரே நதியை போல பாய்ந்து ஓட பண்ணுங்க தகப்பனே. ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா நோக்கி கூப்பிடுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கத்த நீர் ஆமென் என்றும் பதில் கொடுங்க ராஜா.
ராஜா. ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா, மண்டையில் வருகிற பிள்ளைகள் ஆண்டவரே ஒரு நாள் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு ஆண்டவரே நீங்க ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா ஆசீர்வதிக்கும்படியா ஜெபிக்கிற ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா. இந்தோனேஷியா தேசத்திற்காக ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். இந்தோனேஷியா தேசத்தில் இருக்கிற ஜனங்களுக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். தலைவர்களுக்காக ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். அப்பா கர்த்தாவே ஸ்தோத்திர ராஜா, அந்த தேசத்தை கத்த நீங்க பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. சமாதானத்தை கட்டளையிடுங்க தகப்பனே. உம்முடைய ஆண்டவரே காருண்யம் ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா அந்த தேசத்தின் மீது இருக்கும்படியா ஜெபிக்கிற ஆண்டவரே. உம்முடைய வருகைக்கு ஆண்டவரே ஆயத்தமுள்ள தேசமாக கர்த்தாவே ஸ்தோத்திர ராஜா இந்த தேசங்களை கத்த மாற்றும்படியா ஜெபிக்கிற ஆண்டவரே. ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். பாகிஸ்தான் தேசத்துக்காக ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். அங்குள்ள தலைவர்களை கத்த நீர் ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. இயேசுப்பா உமக்கு ஸ்தோத்திரம். அங்குள்ள ஜனங்களை கத்த நீங்க ஆசீர்வதிங்கப்பா. இயேசுப்பா உமக்கு ஸ்தோத்திர ராஜா. தேசத்திலே கர்த்தர் ஆண்டவரே உம்முடைய சமாதானம் சந்தோஷம் நிறைவா இருக்கும்படியா ஜெபிக்கிறோம். இயேசுப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். நைஜீரியா தேசத்துக்காக ஸ்தோத்திரம்ப்பா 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 ஸ்தோத்திரம்ப்பா. அந்த தேசத்திலே கர்த்தாவே ஸ்தோத்திர ராஜா மனம் திரும்பாத எல்லா பிள்ளைகளுக்காக ஒரு விஷயம் உம்முடைய பாதத்தில் வருகிறோம் சுவாமி. இயேசுப்பா கர்த்தாவே ஸ்தோத்திர ராஜா உம்முடைய ரட்சிப்பை கர்த்தாவே அந்த இடத்துல நீங்க விளங்க பண்ணும்படியா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசுப்பா உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. ஸ்தோத்திர ராஜா ஒருவர் ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா கெட்டு போவது உமக்கு சித்தமல்ல தகப்பனே. இயேசுப்பா உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. நீர் அந்த இடத்துல ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா மிகப்பெரிய எழுப்புதலை கத்த நீர் கட்டளையிடும்படியா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசுப்பா உமக்கு ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்ப்பா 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 ஸ்தோத்திரம்ப்பா. உம்முடைய ரத்த கோட்டைக்குள்ளே மறைத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. எல்லா பொல்லாப்புகளுக்கும் தீங்குகளுக்கும் கத்தாவே அந்த ஜனங்களை கத்த நீர் விலக்கி பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. எல்லா கொள்ளை நோய்கள்ல இருந்து கத்தாவே நீர் மீட்டுக் கொள்ளும்படியா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். பிரேசில் தேசத்துக்காக ஸ்தோத்திரம் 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 ராஜா. இசப்பா ஸ்தோத்திரம் தகப்பனே. பங்களாதேஷுக்காக ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். ரஷ்யா தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். மெக்சிகோ தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா ராஜா உமக்கு ஸ்தோத்திர ராஜா. இந்த 5 தேசங்களையும் கத்தாவே உம்முடைய பாதத்தில் நாங்கள் கொடுத்து செபிக்கிறோம்ப்பா. இந்த தேசங்களில் கத்தாவே ஸ்தோத்திர ராஜா உம்முடைய ஆளுகை கடந்து வரட்டும் ராஜா. உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. ஹல்லேலூயா. கிறிஸ்துவின் அன்பு ஆண்டவரே இந்த தேசங்களில் வெளிப்படும்படியா செபிக்கிறோம் ஆண்டவரே. இசப்பா உமக்கு ஸ்தோத்திரம் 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 ராஜா. ஹல்லேலூயா ஆண்டவரே ஸ்தோத்திரம் ராஜா. உம்முடைய ஆணி பாய்ந்த கரம் ஆண்டவரே இந்த தேசத்தில் விளங்கட்டும் ராஜா. ஆண்டவரே ஸ்தோத்திரம். மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை கொடுக்கத்தக்கதாக கத்தாவே ஸ்தோத்திர ராஜா இந்த தேசத்தில் இருக்கிற ஜனங்களை கத்தாவே நீர் ஆயத்தப்படுத்தும்படியா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசுப்பா உமக்கு ஸ்தோத்திரம்ப்பா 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 ஸ்தோத்திரம்ப்பா. ஹல்லேலூயா. எத்தியோப்பியா தேசத்துக்காக ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். ஜப்பான் தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். பிலிப்பைன்ஸ் தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். எகிப்து தேசத்துக்காக ஸ்தோத்திரம்ப்பா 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 ஸ்தோத்திரம்ப்பா. டிஆர் காங்கோ தேசத்துக்காக ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். இந்த 5 தேசங்களையும் கத்தாவே ஸ்தோத்திர ராஜா உம்முடைய பாதத்தில் நாங்கள் கொடுத்து செபிக்கிறோம் ஆண்டவரே. கத்தாவே ஸ்தோத்திர ராஜா நீங்க ஆளுகை செய்யுங்கப்பா. ஜனங்களுக்கு சமாதானத்தை கொடுங்க தகப்பனே. ஆண்டவரே ஸ்தோத்திரம் தகப்பனே. ஸ்தோத்திர ராஜா. ஹல்லேலூயா ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா. ஹல்லேலூயா ஆண்டவரே. சுவிசேஷம் கடந்து செல்ல முடியாத இடங்கள்ல கர்த்தாவே ஸ்தோத்திர ராஜா ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா நீர் ஆண்டவரே உம்முடைய ஜனங்களை எழுப்பி கொடுக்கும்படியா ஜெபிக்கிற ஆண்டவரே. இயேசுப்பா உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. ஸ்தோத்திர ராஜா உம்முடைய வார்த்தையின் வல்லமை ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா அந்த தேசங்களை அசைக்கும்படியா ஜெபிக்கிற ஆண்டவரே. ஹல்லேலூயா ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா. ஸ்தோத்திர. மரண கட்டுகள்ல வியாதியின் பிடிகள்ல இருக்கிற ஜனங்களுக்கு கர்த்தாவே ஸ்தோத்திர ராஜா நீர் உம்முடைய வார்த்தையை அனுப்பி ஆண்டவரே ஜனங்களை குணப்பாக்கும்படியா ஜெபிக்கிற ஆண்டவரே. ஜனங்களுடைய இருதயங்களை ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா ஸ்தோத்திர ராஜா கட்டப்பட்டிருக்கிற எல்லா ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா பிள்ளைகளுக்கும் கர்த்தாவே ஒரு விடுதலை கர்த்தர் நீங்க ஆண்டவரே கட்டளையிடும்படியா ஜெபிக்கிற ஆண்டவரே. இயேசுப்பா உமக்கு ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். வியட்நாம் தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். ஈரான் தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். துருக்கி தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். ஜெர்மனி தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். தாய்லாந்து தேசத்துக்காக ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். இந்த 5 தேசங்களையும் கர்த்தாவே உம்முடைய கருத்துல நாங்கள் கொடுக்கிறோம் சுவாமி. ஸ்தோத்திரம்ப்பா ஸ்தோத்திரம்ப்பா ஸ்தோத்திரம்ப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திரம் தகப்பனே. ஸ்தோத்திர ராஜா உம்முடைய வருகை காயத்தமுள்ள பிள்ளைகளாக கர்த்தாவே எங்கள் தேசங்களை கர்த்தர் நீர் மாற்றும்படியா ஜெபிக்கிற ஆண்டவரே. இயேசுப்பா உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. இந்த தேசத்தில் உள்ள தேச தலைவர்களை கர்த்தர் நீர் ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவரே ஜனங்களை ஆசீர்வதிங்கப்பா. உமக்கு ஸ்தோத்திர ராஜா. ஊழியர்களை ஆசீர்வதிங்கப்பா. சபைகளை ஆசீர்வதிங்கப்பா. உமக்கு ஸ்தோத்திர ராஜா ஸ்தோத்திரம் தகப்பனே. ஹல்லேலூயா ஆண்டவரே உம்முடைய நாம மகிமைக்காக கர்த்தர் நீர் எங்களுக்கு கொடுத்த கிருபைக்காக நன்றி இயேசுப்பா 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 நன்றி இயேசுப்பா. உம்முடைய ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா ஆண்டவரே ஸ்தோத்திரம். உம்முடைய ஊற்று ஆண்டவரே ஸ்தோத்திரம் இந்த தேசங்களை கடந்து போகட்டும்பா. ஆசீர்வாதத்தின் ஊற்று ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கர்த்தர் நீர் ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா கொடுக்கும்படியா ஜெபிக்கிற ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா ஸ்தோத்திரம் தகப்பனே. எல்லா கொள்ளை நோய்களுக்கும் கர்த்தாவே நீங்க விலக்கி பாதுகாத்து கொள்ளுங்கப்பா.
ஸ்தோத்ரம்பா ஸ்தோத்ரம்பா ஸ்தோத்ரம்பா. ஹalleluya ஹalleluya ஹalleluya. ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா. இந்த தேசங்களில் நடக்கிற எல்லா ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா விவசாயிகளையும் கர்த்தர் நீங்கள் ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா அவர்கள் மத்தியில் கர்த்தர் ஆண்டவரே நீர் மிகப்பெரிய எழுப்புதலை கர்த்தர் நீர் கொடுக்கும்படியா ஜெபிக்கிற ஆண்டவரே இயேசப்பா உமக்கு ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். ஐக்கிய நாடுகளுக்காக ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். தான்சானியா தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். பிரான்ஸ் தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். தென்னாப்பிரிக்கா தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். இத்தாலி தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். இந்த 5 தேசங்களையும் கர்த்தாவே ஸ்தோத்திரம் உங்க பாதத்தில் வைத்து நாங்கள் ஜெபிக்கிறோம் இயேசப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா ஸ்தோத்திரம் தகப்பனே. ஹalleluya. ஆண்டவரே உம்முடைய கண்களுக்கு மறைவாக ஒன்றுமில்லை ஆண்டவரே. எங்க ஜனங்களை கர்த்தர் நீங்க பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா இந்த தேசத்தில் கர்த்தாவே ஸ்தோத்திரம் தகப்பனே. நீர் ஆண்டவரே எழும்பும்படியா ஜெபிக்கிற ஆண்டவரே. உம்முடைய எழுப்புதல் தீ பற்றி எரியும்படியா ஜெபிக்கிற ஆண்டவரே. கர்த்தர் நீர் ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா இந்த தேசத்தை கர்த்தாவே ஸ்தோத்திர வேலி அடைத்து பாதுகாத்து கொள்ளும்படியா ஜெபிக்கிற ஆண்டவரே. ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா அடைக்கப்பட்ட தேசம் ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா தோட்டமும் ஆண்டவரே மறைக்கப்பட்ட நீரூற்றுமா இருந்த ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா நீரே அந்த தேசத்தை பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. ஆண்டவரே சேமத்தை கட்டளையிடுங்க, ஆசீர்வாதத்தை கட்டளையிடுங்க கர்த்தாவே இயேசப்பா. உமக்கு ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். ஊழியர்களுக்கு விரோதமாக எழும்புகிற எல்லா ஆண்டவரே கொள்ளாத ஆயுதங்களை கர்த்தாவே நீர் நிர்மூலமாக்கி போடும்படியா ஜெபிக்கிற ஆண்டவரே இயேசப்பா. உமக்கு ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். கென்யா தேசத்துக்காக ஸ்தோத்திரம். மியான்மர் தேசத்துக்காக ஸ்தோத்திரம். கொலம்பியா தேசத்துக்காக ஸ்தோத்திரம்ப்பா ஸ்தோத்திரம்ப்பா ஸ்தோத்திரம்ப்பா. தென்கொரியா தேசத்துக்காக ஸ்தோத்திரம். உகாண்டா தேசத்துக்காக ஸ்தோத்திரம்ப்பா ஸ்தோத்திரம்ப்பா ஸ்தோத்திரம்ப்பா. இந்த தேசங்களை கர்த்தாவே ஸ்தோத்திர ராஜா நீர் இறங்கும்படியா ஜெபிக்கிற ஆண்டவரே ஸ்தோத்திரம் தகப்பனே ஸ்தோத்திர ராஜா. மதவெறிய ஆண்டவரே கர்த்தாவே நீர் எடுத்து போடுங்கப்பா. உமக்கு ஸ்தோத்திர ராஜா சமாதானத்தை கொடுங்க தகப்பனே. உம்முடைய அன்பு கர்த்தாவே எல்லா ஜனங்கள் மத்தியிலும் கர்த்தாவே ஸ்தோத்திர ராஜா ஊற்றப்படும்படியா ஜெபிக்கிற ஆண்டவரே ஸ்தோத்திரம் தகப்பனே ஸ்தோத்திர ராஜா ஸ்தோத்திரம் தகப்பனே. எல்லா வித கட்டுகள்ல இருந்து கர்த்தாவே நீர் மிகப்பெரிய ஒரு விடுதலை கர்த்தாவே ஆண்டவரே நீர் கொடுக்கும்படியா ஜெபிக்கிற ஆண்டவரே இயேசப்பா. உமக்கு ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். சூடான் தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். ஸ்பெயின் தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். அர்ஜென்டினா தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். அல்ஜீரியா தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். ஈராக் தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். இந்த 5 தேசங்களையும் கர்த்தாவே ஸ்தோத்திர ராஜா நீர் நினைத்தருளும்படியா ஜெபிக்கிற ஆண்டவரே. இந்த தேசங்களில் கர்த்தாவே ஸ்தோத்திரம் உம்முடைய ராஜ்யம் கட்டப்படட்டும்பா. எல்லா ஜனங்களுடைய இருதயங்களும் கர்த்தாவே மண்டையில திருப்பப்படும்படியா ஜெபிக்கிற ஆண்டவரே இயேசப்பா. உமக்கு ஸ்தோத்திரம் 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 ராஜா. நீர் இந்த தேசங்களுக்கு போதுமானவராய் இருக்கிறபடினாலே ஸ்தோத்திரம்ப்பா இயேசப்பா. உமக்கு ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். நீர் உம்முடைய நாம மகிமைக்காக கர்த்தாவே நீர் எங்களுக்கு கொடுத்த கிருபைக்காக நன்றி இயேசப்பா நன்றி இயேசப்பா நன்றி இயேசப்பா நன்றி இயேசப்பா நன்றி இயேசப்பா இயேசப்பா. உமக்கு ஸ்தோத்திரம்ப்பா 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 ஸ்தோத்திரம்ப்பா. ஆப்கானிஸ்தான் தேசத்துக்காக ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். ஹalleluya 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 ஹalleluya. நன்றிப்பா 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 நன்றிப்பா. ஸ்தோத்திரம்ப்பா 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 ஸ்தோத்திரம்ப்பா. ஹalleluya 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 ஹalleluya. ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். சவுதி அரேபியா தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். உக்ரைன் தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். அங்கோலா தேசத்துக்காக ஸ்தோத்திரம். உஸ்பெகிஸ்தான் தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். ஏமன் தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். பெரு தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். மலேசியா தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். கானா தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். மெசம்பிக் தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். நேபாள் தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். மடகாஸ்கர் தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். இந்த தேசங்களை கர்த்தாவே ஸ்தோத்திரம் ஒரு விஷயம் கர்த்தர் நீ நினைத்தருளுவீராக ராஜா இயேசப்பா. ஸ்தோத்திர ராஜா இங்கே வாழ்கிற ஜனங்களை கர்த்தாவே உம்முடைய கருத்தில் நாங்கள் கொடுக்குறோம் இயேசப்பா. ஸ்தோத்திர ராஜா எல்லாரிடம் ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா உம்முடைய ரட்சிப்பின் ஊற்று ஆண்டவரே கடந்து செல்லும்படியா ஜெபிக்கிற ஆண்டவரே இயேசப்பா. ஸ்தோத்திர ராஜா உம்மை நோக்கி தேடுகிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் நீ நிறைவான பலனை ஆசீர்வாதத்தை கர்த்தர் நீர் கட்டளையிடும்படியா ஜெபிக்கிற ஆண்டவரே. உம்முடைய சமாதானம் ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா பிள்ளைகள் இடத்துல நிறைவாய் கடந்து போகட்டும் ராஜா இயேசப்பா. உமக்கு ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்ப்பா ஸ்தோத்திரம்ப்பா ஸ்தோத்திரம்ப்பா. ஹalleluya ஹalleluya. பெரிய காரியங்களை கர்த்தர் நீர் ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா செய்யும்படியா ஜெபிக்கிற ஆண்டவரே இயேசப்பா. ஸ்தோத்திர ராஜா ஸ்தோத்திரம் தகப்பனே. எல்லா பொல்லாப்புகளுக்கும் கர்த்தர் நீங்க ஆண்டவரே விலைக்கு பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. அதே ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா எங்க பிள்ளைங்களை அணுகாதபடிக்கு கர்த்தர் ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா உம்முடைய கரத்தை நீட்டி அந்த இடத்துல கர்த்தர் நீர் ஆண்டவரே மிகப்பெரிய ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா எழுப்புதலை கர்த்தர் நீர் கட்டளையிடும்படியா ஜெபிக்கிற ஆண்டவரே இயேசப்பா. உமக்கு ஸ்தோத்திர ராஜா உமக்கு ஸ்தோத்திர ராஜா. உம்முடைய சத்தத்தை கேட்கிற பிள்ளைகளாக ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா நீங்க ஆண்டவரே பிள்ளைகளுக்கு ஆண்டவரே கிருபை தாங்க சுவாமி இயேசப்பா. உமக்கு ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்.
ஹalleluya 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 ஹalleluya. நன்றி இயேசப்பா, நன்றி இயேசப்பா. ஒடிஷா தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். வெனிசுலா தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். கேமரூன் தேசத்துக்காக ஸ்தோத்திரம். நைஜீரியா தேசத்துக்காக ஸ்தோத்திரம். ஆஸ்திரேலியா தேசத்துக்காக ஸ்தோத்திரம். வடகொரியா தேசத்துக்காக ஸ்தோத்திரம். மாலி தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். புர்கினா பாஷோ தேசத்துக்காக ஸ்தோத்திரம். சிரியா தேசத்துக்காக ஸ்தோத்திரம். இலங்கை தேசத்துக்காக ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். ஆண்டவரே ஸ்தோத்திரம். இந்த 10 தேசங்களை கர்த்தாவே ஸ்தோத்திர ராஜா உம்முடைய பாதத்தில் கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா இந்த தேசத்தில் இருக்கிற ஆண்டவரே ஜனங்களை கத்த நீங்கள் ஆசீர்வதிங்கப்பா ஏசப்பா. நமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே, ஸ்தோத்திரம் தகப்பனே. கர்த்தாவே ஸ்தோத்திர ராஜா அந்த ஜனங்களை கத்த நீங்கள் பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. எல்லா தீமைகளுக்கு விலக்கி பாதுகாத்து கொள்ளுங்க. உம்முடைய ஆசீர்வாதம் ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா பிள்ளைகள் இடத்துல கடந்து போகும்படியா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. உம்முடைய சுவிசேஷத்தின் வாசல்கள் திறக்கப்படட்டும் ஏசப்பா. ஸ்தோத்திரம் தகப்பனே. அடைக்கப்பட்ட வாசல்கள் எல்லாம் திறக்கப்படட்டும் ராஜா. நமக்கு ஸ்தோத்திர ராஜா உம்முடைய வார்த்தையின் வல்லமை கடந்து போகட்டும்பா. நமக்கு ஸ்தோத்திர ராஜா அங்கே இருக்கிற ஒவ்வொரு ஊழியக்கார பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திர ஆண்டவரே. அந்த இடத்துல ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா நீங்க மகிமையாய் வெற்றி சிறக்கும்படியா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. எல்லாம் அதுதான் ஆண்டவரே தீமைக்கும் கர்த்தாவே பிள்ளைகளை விலக்கி பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. நமக்கு ஸ்தோத்திரம்ப்பா. அங்கே இருக்கிற தலைவர்களுக்காக ஜெபிக்கிறோம் ஏசப்பா. அவர்களுக்கு கர்த்தாவே ஒரு விஷயம் நீ ஞானத்தையும் கிருபையும் பலத்தையும் கொடுத்து கர்த்தாவே நீங்க வழி நடத்தும்படியா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நமக்கு ஸ்தோத்திரம்ப்பா. நமக்கு ஸ்தோத்திரம்ப்பா ஸ்தோத்திரம்ப்பா ஸ்தோத்திரம்ப்பா. மலாவி தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். ஜம்பியா தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். ருமேனியா தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். சிலி தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். கஜகஸ்தான் தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். சாட் தேசத்துக்காக ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். ஈக்வடா தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். சொமாலியா தேசத்துக்காக ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். குவாத்மாலா தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். ஹalleluya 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 ஹalleluya. நன்றிப்பா நன்றிப்பா நன்றிப்பா. செனகல் தேசத்துக்காக ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். இந்த ஆண்டவரே தேசங்களை உம்முடைய பாதத்தில் நாங்கள் கொடுக்குறோம்ப்பா. கர்த்தர் நீங்கள் ஆளுகை செய்வீராக. உம்முடைய ஆளுகை கடந்து வரட்டும்ப்பா ஜனங்கள் மத்தியில். ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா நீங்கள் ஆண்டவரே ஒரு மன திரும்புதலை கட்டளையிடும்படியா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இயேசப்பா நமக்கு ஸ்தோத்திர ராஜா சிறுவர் முதல் பெரியவர் வரை கர்த்தாவே ஸ்தோத்திர ராஜா உம்முடைய ரத்த கோட்டைகளை கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம் இயேசப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திர தகப்பனே எங்களுக்காக ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா சிலுவையில் மரித்த கிறிஸ்துவை கர்த்தாவே ஸ்தோத்திர ராஜா எல்லா நாவுகளும் அறிக்கை பண்ணும்படியா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசப்பா நமக்கு ஸ்தோத்திர ராஜா உம்முடைய நாம மகிமைக்காக அந்த தேசங்களை கர்த்தர் நீர் எங்களுக்கு கொடுத்த கிருபைக்காக நன்றி இயேசப்பா. ஸ்தோத்திரம்ப்பா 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 ஸ்தோத்திரம்ப்பா. நெதர்லாந்து தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். கம்போடியா தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். ஜிம்பாப்வே தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். கென்யா தேசத்துக்காக ஸ்தோத்திரம். குவாண்டா தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். பெனின் தேசத்துக்காக ஸ்தோத்திரம். அன்ட்ரோடி தேசத்துக்காக ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். துனிசியா தேசத்துக்காக ஸ்தோத்திரம். பொலிவியா தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். ஹைட்டி தேசத்துக்காக ஸ்தோத்திரம்ப்பா ஸ்தோத்திரம்ப்பா ஸ்தோத்திரம்ப்பா. தேசங்களுக்கு கர்த்தாவே ஒரு விஷயம் நீ நினைத்தருளுவீராக ராஜா. ஆண்டவரே ஸ்தோத்திரம் தகப்பனே. இந்த தேசங்களில் பூரண ரட்சிப்பு வெளிப்பட கர்த்தர் நீர் அனுக்கிரகம் செய்யுங்க தகப்பனே. பரிசுத்த ஆவியானவரே ஸ்தோத்திர ராஜா நீர் அந்த இடத்துல இறங்கும்படியா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இந்த தேசங்களில் ஊழியர்களை கர்த்தாவே ஒரு விஷயம் நினைத்தருளுவீராக ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா. ஊழியர்களுக்கு தேவையான எல்லா காரியங்களும் கர்த்தர் நீர் அபரிவிதமாய் சந்திக்கும்படியா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இந்த இடத்துல ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா உம்மை நோக்கி வேண்டிக் கொள்ளுகிற எல்லா பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே பரிபூர்ண ஆசீர்வாதங்களை கர்த்தர் நீர் கட்டளையிடும்படியா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசப்பா உமக்கு ஸ்தோத்திரம் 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 ராஜா. உமக்கு உண்மை உத்தமம் உள்ள பிள்ளைகளை கர்த்தாவே அந்த இடத்துல கர்த்தர் நீர் எழுப்பி கொடுங்கப்பா. உம்முடைய சிலுவையின் வல்லமை ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா அந்த இடத்துல ஆண்டவரே மிகப்பெரிய மாற்றங்களை இன்னும் அதிகமாக எழுப்பி கொடுக்கும்படியா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசப்பா மரண கட்டுகளில் இருக்கிற எல்லா பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா நீங்க ஆண்டவரே ஸ்தோத்திர ஒரு விடுதலை கொடுங்கப்பா. ஸ்தோத்திர ராஜா ஸ்தோத்திரம் தகப்பனே நீர் கர்த்தாவே ஸ்தோத்திர ராஜா உம்முடைய சிலுவை ஆண்டவரே அந்த பிள்ளைகள் மத்தியில் கடந்து போகட்டும் ராஜா. உம்முடைய வல்லமையினாலே ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா எல்லா ஜனங்களுடைய இருதயங்களை உயிர்ப்பிக்கும்படியா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. உம்முடைய வார்த்தையினாலே கர்த்தாவை நிரப்பி ஆசீர்வதிக்கும்படியா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் தகப்பனே ஸ்தோத்திர ராஜா ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்ப்பா ஸ்தோத்திரம்ப்பா. ஹalleluya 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 ஹalleluya. பெல்ஜியம் தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். ஜோர்டான் தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். டொமினிக்கன் கொரியாஸுக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். கியூபா தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். தெற்கு சூடானுக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். ஸ்வீடனுக்காக ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். ஹாண்ட்ரூட் ஸ்டேட்ஸுக்காக ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். செக்கியா தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். அஜர்பைஜான் தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். கிரீஸ் தேசத்துக்காக ஸ்தோத்திரம்ப்பா. இந்த தேசங்கள்
தேசங்களை கத்தாவே ஒரு விஷயம் நினைத்தருளுவீராக. ஏசப்பா மகு ஸ்தோத்ராம்பா ஸ்தோத்ராம்பா ஸ்தோத்ராம்பா. எங்களுக்காக யாவையும் செய்து முடித்த கத்தாவே மகு ஸ்தோத்ரம் தகப்பனே ஸ்தோத்ரம் தகப்பனே. எங்கள் பிள்ளைகளுக்காக கத்தாவே ஒரு விஷயம் நம்முடைய சமூகத்தில் வர்ற ராஜா நம்முடைய ஆசீர்வாதத்தை கட்டளையிடும்படியா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. நம்முடைய வல்லமை வாய்க்கால் ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா நம்முடைய சமூகத்திலிருந்து அந்த இடத்தை கத்தாவே ஸ்தோத்திர ராஜா நீர் ஆசீர்வதிக்கும்படியா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. நம்முடைய ஊற்றுக்களினாலே நிரப்பப்படட்டும்பா ஆண்டவரே. நம்முடைய ஜீவ தண்ணீர் ஆண்டவரே நதியாய் பாய்ந்து செல்லும்படியா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஏசப்பா மக்கு ஸ்தோத்திர ராஜா சத்தியத்தில் ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா ஆண்டவரே உறுதியாய் பற்றி கொண்டு இருக்க கத்தாவே அந்த பிள்ளைகளுக்கு கிருபை தாங்க சுவாமி. ஏசப்பா மக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. தலைவர்களுக்காக ஜெபிக்கிற ஆண்டவரே, ஜனங்களுக்காக ஜெபிக்கிற ஆண்டவரே. ஏசப்பா ஸ்தோத்திரம் தகப்பனே. ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டை கத்தாவே ஸ்பெஷலாக நீங்கள் ஆசீர்வதிங்கப்பா ஆண்டவரே. ஸ்தோத்திரம்ப்பா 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 ஆண்டவரே. ஞானத்திலையும் கிருபையில் ஆண்டவரே ஸ்தோத்திரராஜா பெரிதாக விளங்கி நிற்கத்தக்கதாக அந்த தேசங்களில் கத்த நீர் ஆண்டவரே ஸ்தோத்திரமாக மிகப்பெரிய எழுப்புதலை கத்த நீங்க ஆண்டவரே கட்டளையிடும்படியா ஜெபிக்கிற ஆண்டவரே. ஸ்தோத்திரம் தகப்பனே ஸ்தோத்திரராஜா எல்லா ஜனங்களையும் ஆண்டவரே நீர் நினைத்தருளும்படியா ஜெபிக்கிற ஆண்டவரே. ஏசப்பா மக ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். பப்புவா நியூகினி தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். போர்ச்சுகல் தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். ஹங்கேரி தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். பாகிஸ்தான் தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். ஐக்கிய அரபு நாடுகளுக்காக ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். பெலராஸ் தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். இஸ்ரேல் தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். போர் தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். ஆஸ்திரேலியா தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். சுவிட்சர்லாந்து தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். கத்தாவே ஸ்தோத்திராஜா அந்த தேசங்களை கத்த நீ நினைத்தருளுவீராக ராஜா. சமாதானத்தை கத்தாவே நதியை போல ஊற்றும்படியா ஜெபிக்கிற ஆண்டவரே. ஏசப்பா ஸ்தோத்திரம் தகப்பனே. இந்த தேசங்களில் கத்தாவே ஸ்தோத்திரம் தகப்பனே இருக்கிற எல்லா ஜனங்களையும் கத்த நீங்க ஆசீர்வதிங்கப்பா ஆண்டவரே. ஸ்தோத்திராஜா முடிய ஆண்டவரே ஸ்தோத்திரம் தகப்பனே. ஊழியத்துக்கு விரோதமாக ஜனங்களுக்கு விரோதமாக எழும்புகிற எல்லா ஆண்டவரே பொல்லாத கிரியைகளையும் கத்தாவே கட்டி ஜெபிக்கிற ஆண்டவரே. ஸ்தோத்திரராஜா பிசாசனுடைய திட்டங்கள் எல்லாம் நிர்மூலமாகி போகட்டும்பா. எங்க ஜனங்கள் கத்தாவே ஸ்தோத்திரராஜா உடைய அன்பை ருசி பார்க்க கத்தாவே கிருபை தாங்க தகப்பனே. ஹல்லேலூயா ஆண்டவரே. இந்த தேசங்களை சுற்றிலும் ஆண்டவரே உடைய அக்கினி பாய்ந்த ஆண்டவரே ஸ்தோத்திரராஜா அக்கினி மதிலாயிருந்து நீங்க பாதுகாத்து கொள்ளுங்க தகப்பனே. நம்முடைய ஹல்லேலூயா ஆண்டவரே ஸ்தோத்திரராஜா நம்முடைய வாயின் வார்த்தைகளால் கத்தாவே ஸ்தோத்திரராஜா அந்த ஜனங்கள் திருப்தியா இருக்க கத்தாவே நீங்க ஆசீர்வதிக்கும்படியா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசுப்பா மக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். சியரா லியோன் தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். லாவோஸ் தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். செர்பியா தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். நிகரகுவா தேசத்துக்காக ஸ்தோத்திரம். லிபியா தேசத்துக்காக ஸ்தோத்திரம். பராகுவே தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். கிர்கிஸ்தான் தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். பல்கேரியா தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். துர்க்மெனிஸ்தான் தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். எல்ஷவோட தேசத்துக்காக ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். ஏசப்பா ஸ்தோத்திரம் இந்த தேசங்களை கத்தாவே உங்களுடைய சமூகத்தில் நாங்கள் கொடுத்து ஜெபிக்கிறோம். ஏசப்பா ஸ்தோத்திரம் தகப்பனே. நீர் நினைத்தருளுவீராக ஆண்டவரே. ஸ்தோத்திரம் தகப்பனே ஸ்தோத்திரராஜா எல்லா ஜனங்கள் மத்தியிலும் கத்தாவே நீர் ஒரு ஆண்டவரே எழுப்புதலை மாற்றத்தை கத்த நீர் கொண்டு வரும்படியா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா மக ஸ்தோத்திரராஜா ஸ்தோத்திரம் தகப்பனே ஸ்தோத்திரராஜா. ஹல்லேலூயா ஆண்டவரே ஸ்தோத்திரம் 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 ராஜா. ஹல்லேலூயா ஆண்டவரே. சிறியோர் முதல் பெரியோர் வரை கத்தாவே நீங்க பாதுகாப்பை கட்டளை எடுங்கப்பா. விசேஷமாக ஆண்டவரே குழந்தைகளுக்காக ஜெபிக்கிற ஆண்டவரே. ஆண்டவரே பாலகர் வாயினாலே துதியை உண்டு பண்ணுகிற கத்தர் ஆண்டவரே ஸ்தோத்திரராஜா. சிறு பிள்ளைகளை கத்தாவே ஸ்தோத்திரராஜா நீங்க ஆண்டவரே ஆசீர்வதிக்கும்படியா ஜெபிக்கிற ஆண்டவரே. அவர்கள் ஸ்கூலுக்கு போகும்போது ஆண்டவரே ஸ்தோத்திரம் தகப்பனே நீங்க ஆண்டவரே பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா ஆண்டவரே. ஸ்தோத்திரராஜா போக்கில் வரத்தில் ஆண்டவரே எல்லாவற்றிலும் ஆண்டவரே ஸ்தோத்திரம் நீங்க பாதுகாத்துக் கொள்ளுங்க. வாலிப பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஏசப்பா ஆண்டவரே. ஸ்தோத்திரராஜா ஸ்தோத்திரம் தகப்பனே நீங்க ஆண்டவரே ஸ்தோத்திரராஜா பிள்ளைகளுக்கு ஆண்டவரே ஸ்தோத்திரராஜா ஆண்டவரே பாதைக்கு தீபமாய் ஆண்டவரே வழிக்கு வெளிச்சமாய் நீங்க இருக்கும்படியா ஜெபிக்கிற ஆண்டவரே. நம்முடைய வசனத்தினாலே பிள்ளைகளை காத்துக்கொள்ளுங்கப்பா ஏசப்பா மக ஸ்தோத்திரராஜா. வலது இடதுபுறம் சாய்ந்து போகாதபடிக்கு கத்தாவே ஸ்தோத்திரராஜா நீங்க ஆண்டவரே உடைய கிருபையினாலே ஆண்டவரே உடைய சத்தியத்தினால ஆண்டவரே பிள்ளைகளை ஆண்டவரே சூழ்ந்து கொள்ளும்படியா ஜெபிக்கிற ஆண்டவரே. ஸ்தோத்திரராஜா ஆண்டவரே ஸ்தோத்திரம் அழிந்து போகிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிற ஆண்டவரே. ஸ்தோத்திரராஜா பாவத்திலும் சாபத்திலும் பிசாசனுடைய கிரியைகள் ஆண்டவரே ஸ்தோத்திரராஜா விழுந்து போகாதபடிக்கு ஆண்டவரே ஸ்தோத்திரம் அந்த பிள்ளைகளை எழுப்பும்படியாய் கத்தாவே ஸ்தோத்திரராஜா நீர் எழுந்தருளுவீராக ராஜா. நமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. வாலிபர் மத்தியில கத்தாவே ஒரு எழுப்புதலை கத்த நீங்க ஆண்டவரை கட்டளை எடுங்கப்பா. முள்ளாங்காய் தோன்றுகிற எல்லாவற்றையும் விட்டு விலகி ஆண்டவரே ஸ்தோத்திரராஜா உமது நாம மகிமைக்காக கத்தாவே நடக்க கிருபை தரும்படியா ஜெபிக்கிற ஆண்டவரே. ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். காங்கோ தேசத்துக்காக ஸ்தோத்திரம். சிங்கப்பூர் தேசத்துக்காக ஸ்தோத்திரம். டென்மார்க் தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். ஸ்லோவேக்கியா தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். மத்திய ஆப்பிரிக்கா குடியரசு தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். பின்லாந்து தேசத்துக்காக ஸ்தோத்திரம். நார்வே தேசத்துக்காக ஸ்தோத்திரம். லைப்ரியா தேசத்துக்காக ஸ்தோத்திரம். பாலஸ்தீனா தேசத்துக்காக ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். லெபனான்
லெபனான் தேசத்துக்காக ஸ்தோத்திரம்ப்பா ஸ்தோத்திரம்ப்பா ஸ்தோத்திரம்ப்பா. இந்த தேசங்களை கத்தாவே உடைய சமூகத்தில் ஒரு விஷயம் கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. இந்த தேசங்கள் ஆண்டவரே உடைய ரத்தத்தை தெளித்து நாங்கள் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. நமக்கு ஸ்தோத்திராஜா உடைய சிலுவையின் ரத்தம் ஆண்டவரே ஸ்தோத்திராஜா எல்லா ஜனங்களையும் ஆண்டவரே மண்டையில மீட்டு கொண்டு வரும்படியா ஜெபிக்கிற ஆண்டவரே ஸ்தோத்திராஜா. அந்த இடத்துல ஆண்டவரே ஸ்தோத்திரராஜா வைராக்கியமே ஊழியம் செய்கிற உண்மை உத்தமமாய் ஊழியம் செய்கிற எல்லா பிள்ளைகளும் கத்தாவே நீங்க ஆசீர்வதிங்கப்பா. அவங்க தேவைகள் எல்லாம் கத்து நீர் ஆண்டவரே பரிபூர்ணமாய் சந்திக்கும்படியா ஜெபிக்கிற ஆண்டவரே. அந்த ஜனங்கள் மத்தியில கத்தாவே மிகப்பெரிய எழுப்புதலை கத்தாவே நீங்க கொடுக்கும்படியா ஜெபிக்கிற ஆண்டவரே சுகத்திற்காக ஆசீர்வாதத்திற்காக வேலைக்காக ஆண்டவரே ஸ்தோத்திரராஜா என்னென்ன தேவைக்காக உங்களுடைய சமூகத்தில் ஜெபிக்கிற எல்லாருடைய ஜெபத்திற்கும் கத்த நீர் ஆமென்றும் ஆண்டவரே பதில் கொடுக்கும்படியா ஜெபிக்கிற ஆண்டவரே. இயேசுவா உமக்கு ஸ்தோத்திரராஜா. ஒருவரையும் புறம்பே தள்ளாதவர் ஆண்டவரே ஸ்தோத்திரராஜா. உம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் ஆண்டவரே நீர் ஐஸ்வர்ய சம்மனராய் இருந்த ஆண்டவரே பதில் கொடுக்கும்படியா ஜெபிக்கிற ஆண்டவரே. இயேசுவா உமக்கு ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். நன்றிப்பா. நியூசிலாந்து தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். கொடஸ்கரா தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். அயர்லாந்து தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். மொரிட்டேனியா தேசத்துக்காக ஸ்தோத்திரம். ஓமன் தேசத்துக்காக ஸ்தோத்திரம். பானமா தேசத்துக்காக ஸ்தோத்திரம். குவைத் தேசத்துக்காக ஸ்தோத்திரம். குரோஷியா தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். எரித்ரியா தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். ஜார்ஜியா தேசத்துக்காக ஸ்தோத்திரம் பா ஸ்தோத்திரம் பா ஸ்தோத்திரம் பா ஸ்தோத்திரம் பா ஸ்தோத்திரம் பா. தேசங்களை கத்தாவே ஸ்தோத்திர ராஜா. ஹல்லேலூயா ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா. உம்முடைய கரத்துல கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திரம் தகப்பனே. எங்க கண்கள் காண ஆண்டவரே மிகப்பெரிய எழுப்புதலை கத்தாவே இந்த தேசத்துல நீங்க கொடுக்கும்படியா ஜெபிக்கிற ஆண்டவரே. ஏசப்பா ஸ்தோத்திர ராஜா. உம்முடைய நாம மகிமைக்காக அந்த தேசங்களை நாங்கள் சுதந்திரித்துக் கொள்ளுகிற ராஜா. ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே ஸ்தோத்திர ராஜா. ஹல்லேலூயா ஆண்டவரே. நன்றி ஏசப்பா நன்றி ஏசப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா. மிகப்பெரிய எழுப்புதலை மனம் திரும்புதலை கத்தாவே நீங்க கட்டளையிடுங்கப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா. சிறியோர் முதல் ஆண்டவரே ஸ்தோத்திர வாலிப பிள்ளைகள் முதியோர்கள் எல்லாரும் ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா உம்முடைய ரத்த கோட்டைகளை மறைத்து நாங்கள் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. பிசாசனுடைய கிரியைகளுக்கும் ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா எல்லா கன்னிகளுக்கும் கத்தாவே ஸ்தோத்திர ராஜா விலக்கி நீங்க பாதுகாத்துக் கொள்ளும்படியா ஜெபிக்கிற ஆண்டவரே. ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா நன்றிப்பா. ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம்ப்பா. மங்கோலியா தேசத்துக்காக ஸ்தோத்திரம். மல்கோடாவா தேசத்துக்காக ஸ்தோத்திரம். உருகுவே தேசத்துக்காக ஸ்தோத்திரம். போனியா ஹல்லேலூயா தேசத்துக்காக ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஹர்சனியா தேசத்துக்காக ஸ்தோத்திரம். அல்பேனியா தேசத்துக்காக ஸ்தோத்திரம். மைக்கா தேசத்துக்காக ஸ்தோத்திரம். ஆர்மேனியா தேசத்துக்காக ஸ்தோத்திரம். கம்பியா தேசத்துக்காக ஸ்தோத்திரம். லிதுவேனியா தேசத்துக்காக ஸ்தோத்திரம். கத்தா தேசத்துக்காக ஸ்தோத்திரம்ப்பா. இந்த தேசங்களில் கத்தாவே ஸ்தோத்திரம் உங்க பாதத்தில் கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. ஹல்லேலூயா ஆண்டவரே ஸ்தோத்திரம் தகப்பனே. எல்லா வித ஆண்டவரே ஸ்தோத்திராஜா பொல்லாத கிரியைகளுக்கும் கத்தாவே நீங்க விலகி பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திரம் தகப்பனே ஸ்தோத்திரராஜா. தேசங்களில் இருக்க எல்லா வியாதியஸ்தர்களுக்காக ஜெபிக்கிற ஆண்டவரே. கர்த்தாவே ஸ்தோத்திரம். உம்முடைய வார்த்தையின் வல்லமை கடந்து போகும்படியா ஜெபிக்கிற ஆண்டவரே. கர்த்தாவே ஸ்தோத்திரராஜா ஸ்தோத்திரம் தகப்பனே. நீர் ஆண்டவரே கிரியை செய்யும்படியா ஜெபிக்கிற ஆண்டவரே. இந்த தேசத்தில் கர்த்தாவே சமாதானத்தை கட்டளையிடுங்கப்பா. இயேசுவா உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. பிள்ளைகளுக்கு ஏற்ற காரியங்களை கர்த்தாவே நீ நேர்த்தியாய் ஆண்டவரே செய்து முடிக்க போற கிருபைக்காக நன்றி இயேசுப்பா. உமக்கு ஸ்தோத்திரம். அந்த தேசத்தில் இருக்க விவசாயிகளுக்காக ஜெபிக்கிற ஆண்டவரே. ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்ல வேலை செய்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம்ப்பா. விசேஷமாக உங்களுடைய ஊழியர்களுக்காக ஸ்தோத்திரம்ப்பா. அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பை கட்டளையிடுங்க. ஊழியத்துக்கு விரோதமாக ஆண்டவரே விசேஷத்துக்கு விரோதமாக எழும்புகிற எல்லா தடைகளையும் கத்தாவே நீர் மாறி போக பண்ணுங்கப்பா. ஆண்டவரே வல்லமையான எழுப்புதலை கத்தாவே அந்த தேசத்துல நீர் கொடுக்கும்படியா ஜெபிக்கிற ஆண்டவரே. இயேசுப்பா ஸ்தோத்திரம். போட்ஸ்வானா தேசத்துக்காக ஸ்தோத்திரம். அபிமியா தேசத்துக்காக ஸ்தோத்திரம். காபோன் தேசத்துக்காக ஸ்தோத்திரம். லெசோதா தேசத்துக்காக ஸ்தோத்திரம். கென்யா பிசாவ் தேசத்துக்காக ஸ்தோத்திரம். ஸ்லோவேனியா தேசத்துக்காக ஸ்தோத்திரம். வடக்கு மாசிடோனியா தேசத்துக்காக ஸ்தோத்திரம். லாட்வியா தேசத்துக்காக ஸ்தோத்திரம். எக்வாடோரஸ் கினியா தேசத்துக்காக ஸ்தோத்திரம். இர்னியா டொபாக்கா தேசத்துக்காக ஸ்தோத்திரம். பக்ரைன் தேசத்துக்காக ஸ்தோத்திரம். ரிமோர் லெஸ்ட் தேசத்துக்காக ஸ்தோத்திரம்ப்பா. ஹல்லேலூயா. எஸ்டோனியா தேசத்துக்காக ஸ்தோத்திரம். மொரிஜியஸ் தேசத்துக்காக ஸ்தோத்திரம். ஜெய்ப்ரஸ் தேசத்துக்காக ஸ்தோத்திரம். எஸ்வதினி தேசத்துக்காக ஸ்தோத்திரம். ஜிபுடி தேசத்துக்காக ஸ்தோத்திரம். விசி தேசத்துக்காக ஸ்தோத்திரம். குமர
ஹோண்டரஸ் தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். கயானா தேசத்துக்காக ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். தேசங்களை கத்தாவே ஸ்தோத்திரம் ராஜா. ஒரு விஷயம் கத்தாவே ஸ்தோத்திரம் தகப்பனே நம்முடைய பாதத்தில் கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நம்முடைய மகிமைக்காக கத்த நீர் எங்களுக்கு கொடுத்த கிருபைக்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. இந்த இடத்துல கத்தாவே ஸ்தோத்திரம் தகப்பனே. ஒவ்வொரு பிள்ளைங்களும் கத்தாவே ஸ்தோத்திரம் ராஜா. ஸ்பெஷலாக ஆண்டவரே நீங்கள் தொட்டு ஆசீர்வதிக்கும்படியா ஜெபிக்கிற ஆண்டவரே ஸ்தோத்திரம் ராஜா. அவர்களுடைய வீடுகளை ஆண்டவரே, குடும்பங்களை ஆசீர்வதிங்க. அவர்கள் செய்கிற வேலைகளை ஆசீர்வதிங்கப்பா ஆண்டவரே. அந்த தேச தலைவர்களை கத்தாவே ஒரு விஷயம் நினை தரலும்படியா ஜெபிக்கிற ஆண்டவரே. இசப்பா ஸ்தோத்திரம் தகப்பனே ஸ்தோத்திரம் ராஜா. ஆண்டவரே வாதை பொல்லாய்கள் ஆண்டவரே ஸ்தோத்திரம் ராஜா. நோய்கள் ஆண்டவரே எந்தவித அசம்பாவிதமும் நடக்காதபடிக்கு கத்தாவே உடைய கரத்தினாலே கத்தாவே நீங்க பிள்ளைங்களை பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. நமக்கு ஸ்தோத்திரம்ப்பா ஸ்தோத்திரம்ப்பா ஸ்தோத்திரம்ப்பா. நம்முடைய ஆசீர்வாதம் கடந்து போகட்டும்ப்பா. நம்முடைய வார்த்தையினாலே கத்தாவே ஸ்தோத்திரம் ராஜா. அந்த தேசத்தை கத்தாவே நீர் நிரப்பும்படியா ஜெபிக்கிறோம் ஏசப்பா. ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். கூட தேசத்துக்காக ஸ்தோத்திரம். சாலமன் தேவுக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். லட்சுமி பக்திக்காக ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். மாண்டி நீரிக்கோ தேசத்துக்காக ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். சுண்ணாம் தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். கபோடஸ்வே தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். மைக்ரோனேஷியா தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். மால்டா தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். மாலத்தீவுகளுக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். புருணை தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்ப்பா. இந்த தேசங்களை கத்தாவே உங்களுடைய அன்பு கடந்து போகும்படியா ஜெபிக்கிற ஆண்டவரே. ஹல்லேலூயா ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா. இந்த தேசத்து ஜனங்களை ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா. உங்களுடைய ரத்த கோட்டைகளை மறைத்து கொள்ளுங்கப்பா. மக ஸ்தோத்திர ராஜா. ஹல்லேலூயா ஆண்டவரே ஸ்தோத்திர தகப்பனே ஸ்தோத்திரம் தகப்பனே. எல்லா வித தீமைகளுக்கும் கத்தாவே ஸ்தோத்திர ராஜா. பிள்ளைங்களை விலக்கி பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. ஸ்தோத்திர ராஜா. சேமத்தை கட்டளை ஸ்தோத்திர ராஜா. தீமையான காரியங்கள் ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா எங்க காதுகளில் கேட்காதபடி ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா. நன்மை கிருபையும் கத்தாவே இந்த தேசங்களை கத்தாவே தொடரும்படியா ஜெபிக்கிற ஆண்டவரே. முன்னே கரம் ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா எங்க பிள்ளைங்கள் மீது இருக்கட்டும் பா. ஸ்தோத்திர ராஜா. ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிற ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே விசுவாச பாதையில உறுதியாய் நிலைத்திருக்க கத்தாவே ஸ்தோத்திர ராஜா. நீங்க ஆண்டவரே நம்பிக்கை நங்கூரமாய் ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு இருக்கும்படியா ஜெபிக்கிற ஆண்டவரே. நம்முடைய சபைகளுக்கு ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா விரோதமா எழும்புகிற எல்லா பிள்ளைகளும் ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா மண்டையில கூட்டி சேர்ப்பீராக ஆண்டவரே. விசுவாசினுடைய கிரியைகளை எல்லாம் ஆண்டவரே நிர்மூலமாக்கி போடுங்கப்பா ஆண்டவரே. ஸ்தோத்திரம் தகப்பனே ஸ்தோத்திர ராஜா. ஸ்தோத்திரம் தகப்பனே. நீங்க ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா பாதுகாத்து கொள்ளும்படியா ஜெபிக்கிறோம் ஏசப்பா. நமக்கு ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா ஹல்லேலூயா. நன்றி ஏசப்பா நன்றி ஏசப்பா நன்றி ஏசப்பா. பகாஸ்மா தேசத்துக்காக ஸ்தோத்திரம். பெலிஸ் தேசத்துக்காக ஸ்தோத்திரம். ஐஸ்லாந்து தேசத்துக்காக ஸ்தோத்திரம். அனுவாடு தேசத்துக்காக ஸ்தோத்திரம். பார்படஸ் தேசத்துக்காக ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. சீடம் பிரின்சிபல் தேசத்துக்காக ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். சமோவா தேசத்துக்காக ஸ்தோத்திரம். செயின்ட் லூசியா தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். 20 தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். கிரேனடா தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். தேசங்களை கத்தாவே ஒரு விஷயம் நீ நினைத்தருளுவீராக இசப்பா. நமக்கு ஸ்தோத்திரம்ப்பா ஸ்தோத்திரம்ப்பா ஸ்தோத்திரப்பா. நீ பெரியவராக இருந்து இந்த தேசங்களை ஆளுகை செய்யுங்கப்பா. தலைவர்களை ஒரு விஷயம் கத்தாவே உடைய கருத்தில் கொடுக்குறான் ராஜா. மனம் திரும்பாத எல்லா தலைவர்களும் கத்தாவே ஸ்தோத்திர ராஜா. நீர் ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா. மனம் திரும்புதலுக்கு ஏற்ற ஆண்டவரே ஸ்தோத்திர வழிகளை கத்தாவே நீர் வாய்க்க பண்ணும்படியா ஜெபிக்கிற ஆண்டவரே இயேசுப்பா. ஸ்தோத்திர ராஜா. ஆண்டவரே ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். உம்மை தேடுகிற பிள்ளைகளுக்கு ஒரு நன்மை குறைவுபடாதபடிக்கு ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா அந்த இடத்துல ஆண்டவரே உம்மை நோக்கி விண்ணப்பம் செய்கிற எல்லா பிள்ளைகளுக்கும் கத்த நீர் ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா ஆமென் என்று பதில் கொடுக்கும்படியா ஜெபிக்கிற ஆண்டவரே இயேசுப்பா. நமக்கு ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா ஹல்லேலூயா ஹல்லேலூயா. டோங்கோ தேசத்துக்காக ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். சிலேஸ் தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். செயின்ட் வின்சென்ட் கிரேனடஸ் தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். ஆண்டிகுவா பர்படா தேசத்துக்காக ஸ்தோத்திரம். அண்டோரா தேசத்துக்காக ஸ்தோத்திரம். டொமினி தேசத்துக்காக ஸ்தோத்திரம். ஜெயின்கீஸ் நெவிஸ் தேசத்துக்காக ஸ்தோத்திரம். மார்ஷல் தீவுகளுக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். லிஜெண்டேஸ் தேசத்துக்காக ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். மொனாக்கோ தேசத்துக்காக ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். சான் மரினோ தேசத்துக்காக ஸ்தோத்திரம். பலாவ் தேசத்துக்காக ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். நவ்ரு தேசத்துக்காக ஸ்தோத்திரம். துவாலு தேசத்துக்காக ஸ்தோத்திரம். புனித ஸ்ரீ தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். கத்தாவே இந்த தேசங்களை ஒரு விஷயம் நம்முடைய சமூகத்தில் நாங்கள் கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் தேசங்களில் கத்தாவே சமாதானத்தை கட்டளையிடுங்கப்பா ஆண்டவரே. உங்களுடைய வருகைக்கு ஏற்ற பிள்ளைகளாக கத்தாவே எங்களை மாற்றுங்கப்பா. ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே ஸ்தோத்திரம் மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை கொடுக்க கத்தாவே ஆண்டவரே ஸ்தோத்திரம் எங்களுக்கு பிள்ளைகளுக்கு ஆண்டவரே இங்கே கட்டளையிடும்படியா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உங்களுடைய சமூகத்தை நித்தமும் தேடுகிற பிள்ளைகளாக ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா ஆண்டவரே எங்கள் பிள்ளைங்களை ஆசீர்வதிங்க இயேசுப்பா. ஸ்தோத்திரம் ராஜா. நித்தமும் நீர் நடத்தி ஆண்டவரே பிள்ளைகளை ஆண்டவரே மகா
வறட்சியான காலங்களில் எங்கள் பிள்ளைங்களுடைய ஆத்துமாக்களை திருப்தியாக்குங்க தகப்பனே. ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா, எங்கள் தேசங்கள் எல்லாம் ஆண்டவரே மாலை ஆசீர்வதிக்கப்பட்ட தேசமாய் மாற்றப்படட்டும் ராஜா. ஆண்டவரே ஸ்தோத்திரம் தகப்பனே, ஸ்தோத்திர ராஜா. முழு உலகத்தில் இருக்கிற எல்லா பிள்ளைகளையும் கத்தாவே ஒரு விஷயம் நம்முடைய சமூகத்தில் கொடுக்குறோம் இயேசப்பா. நமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. ஹல்லேலூயா. ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா. ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். உம்முடைய சிலுவையின் வல்லமை கடந்து போகும்படியா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே இயேசப்பா. ஸ்தோத்திர ராஜா. எல்லா தேசங்களும் ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா. நீர் ஆண்டவரே உம்முடைய நாம மகிமைக்காக எங்களுக்கு கொடுத்ததற்காக நன்றி இயேசப்பா. உம்முடைய வருகைக்கு ஆயத்தப்பட கிருபை தாங்க சாமி. ஆண்டவரே ஸ்தோத்திரம் இயேசப்பா. ஆசீர்வதிங்கப்பா. ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். தேசங்கள் எல்லைகள் எங்கும் ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா. இயேசு நாமம் ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆசீர்வதிங்கப்பா இயேசப்பா. ஸ்தோத்திரம் தகப்பனே. எல்லா தீமைகளுக்கும் பொல்லாப்புகளுக்கும் விலக்கி பாதுகாத்து கொள்ளுங்கப்பா ஆண்டவரே. ஆசீர்வதிங்க சுவாமி. ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. நன்றிப்பா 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 நன்றிப்பா. நீ செய்த எல்லா கிருபைகளுக்காகவும் தயவுகளுக்காகவும் ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா உம்முடைய வார்த்தைகளுக்காகவும் நன்றி இயேசப்பா நன்றி இயேசப்பா. அப்படியே ஆசீர்வதிங்கப்பா. ஸ்தோத்திர ராஜா. ஆண்டவரே ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். இப்போது ஜெபித்து கொண்டிருக்கிற எல்லா பிள்ளைகளுக்காக ஒரு விஷயம் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பரிசுத்தவான்களின் ஜெபத்திற்கு கத்த நீர் ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா பதில் கொடுக்கும்படியா ஜெபிக்கிற ஆண்டவரே. ஆசீர்வதிங்கப்பா, பலப்படுத்துங்கப்பா. சகல துதிக்கான மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென் ஆமென். பிரைஸ் தி லார்ட்.